ஹலோ எவ்ரிவன். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதில்ல நம்மளில் நிறைய பேர் கேர் எடுக்கிறதில்ல. ஆனால் நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஃப்ரூட்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குழந்தைங்கள ஃப்ரூட்ஸ் சாப்பிட வைக்கிறது இன்னுமே கஷ்டமாக இருக்குது. அப்படி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஈஸியாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிற மாதிரி உள்ள ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரூட் ஜெல்லி கேக். இந்த ஜெல்லி பண்ணுறதுக்கு குயிக்காக போயிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் வாங்க. இது ஒரு சிம்பிள் அண்ட் குயிக் vlog தான். இதோட ப்ரீஃபான vlogs எல்லாமே நம்ம சேனலில் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஜெல்லி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 700 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதில் 25 கிராம் அகர் எடுத்திருக்கேன். அகரை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அகரை ஃபுல்லாக அப்படி போடாமல் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சு போடும்போது ஈஸியாக கரையும், நமக்கு டைம் சேவிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு போனஸ் டிப் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஜெல்லிக்கு நான் சுகர் ஆட் பண்ண போகிறதில்ல, நான் நன்னாரி சிரப் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் சிரப், லெமன் சிரப் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃப்ரூட்ஸ் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் கேக் பேன், ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி எதுனாலும் எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட் லேயர் மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படிலாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் லேயர் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுருக்க ஜெல்லியை ஊற்றிக்கிறேன். இப்படி கட் பண்ணி வச்ச எல்லா ஃப்ரூட்ஸையும் போட்டு கொஞ்சம் ஜெல்லியும் ஆட் பண்ணி செட் பண்ணுறதுக்கு வச்சிடலாம். எனக்கு கிடைச்ச ஃப்ரூட்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை யூஸ் பண்ணி இந்த ஜெல்லி பண்ணலாம். இது உங்கள் விருப்பம்தான். நல்ல சத்துள்ள ஃப்ரூட்ஸாக எடுத்துட்டிங்கன்னா இன்னும் நல்லது. இது சீக்கிரமாக செட் ஆகிறதுக்காக ஒரு 10 minutes ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். வெளியில் வச்சா கூட செட் ஆகும். பாருங்கள், நல்ல செட்டாகி வந்துருச்சு ஜெல்லி. குழந்தைங்களுக்கு கடையில் ஜெல்லி வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலையே ஃப்ரூட் ஜெல்லி கேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் இருக்கிற எல்லா விட்டமின்ஸுமே குழந்தைங்களுக்கு போய் சேரும். பர்த்டேஸ்க்கு கூட மைதா சுகர் கேக் வாங்காமல் இந்த மாதிரி ஃப்ரூட் கேக் பண்ணி செலிப்ரேட் பண்ணிங்கன்னா பர்த்டேவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேம் டைம் ஹெல்த்தியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பர்த்டேஸ் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அக்கேஷனல் டே எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நிஜமாவே. டிப்ஸ் ஃபார் த டே பார்த்துடலாம். ஆப்பிள் கட் பண்ண உடனேயே ப்ரௌன் கலரில் மாறிடும் இல்லையா? இப்படி இருந்தால் நமக்கு சம்டைம்ஸ் சாப்பிட தோணாது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு 1 கப் தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன்
தேன் விட்டு அதில் கட் பண்ணி வச்ச ஆப்பிள் ஸ்லைசஸை ஒரு 30 செகண்ட்ஸ் போட்டு எடுத்தோம்னா ஆப்பிள் கலர் மாறாமல் ஒயிட் கலர்லேயே இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.